ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷத்தில் ஈஸியாக சிம்பிளான ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? 1/4 கப் தேங்காய், 5 பல் பூண்டு, 2 கைப்பிடி அளவு பொரிகடலை, தேவையான அளவு உப்பு, 4 பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம அரைச்ச சட்னி அதில் சேர்த்துக்கலாம். சட்னி சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.